ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு க்ரன்ச்சிங் வீடியோ போட்டு. ஸோ இன்றைக்கி க்ரன்ச்சிங் வீடியோ. டெய்லி வீடியோஸ் எப்போ போட போகிறீங்கன்னு கேட்குற எல்லாருக்கும் இன்றைக்கி வீடியோஸ். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் ட்ராப் கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே இது ஊறிட்டுருக்கு. இதில் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, இந்த இடத்துல அப்படியே பபிள்ஸாக கிளம்புது. ரொம்ப நேரமாக ஊறிட்டுருக்கு, பட் இன்னமும் பபிள்ஸ் அப்படியே வந்துகிட்டே இருக்குது. இதில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மினி ட்ரையாங்கல், மினி க்யூப்ஸு, அப்புறம் ஒயிட் ஸ்லேட் ஐட்டம் எல்லாம் நிறைய போட்டு ஊற வச்சுருக்கேன். ஸோ இன்னைக்கு க்ரன்ச்சிங் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரூஸ், அது ஊற வச்சுருந்தேன். கொஞ்சமாக இருந்தது, இங்கே பாருங்கள், உடஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஊற வச்சுருக்கிறதே உடஞ்சிருக்குச்சு. நல்லா ஊறிடுச்சின்னு நினைக்கிறேன். செம்மையாக ஊறிருக்கு ஃப்ரெண்ட். ஊர்னதில் க்ரன்ச்சிங் சவுண்டு வரலன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஃப்ரெண்ட், என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் நீங்கள் சாப்பிட்றீங்களா, உங்களுக்கு எதுவும் ஆகலையா, சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் வரலையா, அது மாதிரி நிறைய கேட்குறீங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சாப்பிடக்கூடாது, சாப்பிட்ணுன்னு சாப்பிட்றவங்க நிறுத்த முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு நிறைய சிஸ்டர்ஸ் அது மட்டும்தான் சொல்கிறீங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சாப்பிடுங்க. சாப்பிட்டு உங்களால் எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, விளக்கெண்ணெய் இருக்குங்க இல்லையா? விளக்கெண்ணெய் இப்போ ஒரு 10 நாள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால், விளக்கெண்ணெய் உங்களுக்கு எவ்வளோ குடித்தா இதாகும், வயிறு க்ளீன் ஆகும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விளக்கெண்ணெய் சாப்பிட்லாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இன்னொன்று என்னென்னா, எந்த ஹெல்த் இஷ்யூஸும் வராமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, ஹீமோக்ளோபின் லெவல் ஒரே இதாக இருக்கணும், லெவலாக இருக்கணும், கம்மியாகக்கூடாது, அந்த மாதிரிலாம் நினச்சிங்கன்னா, வாரத்தில் 2-3 நாள் கீரை, அதாவது முருங்கைக்கீரை, ஓகேங்களா? முருங்கைக்கீரை குழம்பாவோ, பொரியலாவோ, கூட்டாவோ, உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி வச்சு செஞ்சு சாப்பிடுங்க.
இல்லை கீரை பிடிக்கலான்னு சொன்னால் பீட்ரூட் இருக்கு இல்லையா, பீட்ரூட்லேயே நிறைய ஐட்டம் செஞ்சு சாப்பிட்லாம் இல்லையா. உங்களுக்கு எது பிடிக்குதோ எப்படி சாப்பிட தோணுதோ அப்படி சாப்பிட்டு ஹெல்த்தை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா. நம்மளை நம்பி நமக்கு ஹஸ்பண்ட் இருப்பாங்க, நமக்கு குழந்தைகள் இருக்கும், அதை நம்ம பார்த்துக்கணும். இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக நம்மளுடைய லைஃப்பை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா. அது என்றைக்குமே நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே சிஸ்டர். மொபைலில் சார்ஜ் இல்லை சிஸ்டர். நான் சார்ஜ் போட்டு இது பேலன்ஸ் நான் கண்டிப்பாக சாப்பிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன் நாளைக்கு மார்னிங். இப்போ வந்து இதோட நான் கட் பண்ணிக்கிறேன். மொபைல் ஆஃப் ஆகிடும் போல் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸை வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. விளக்கெண்ணெய் குடிக்கணும்னு நினச்சி விளக்கெண்ணெய் குடிக்கிறவங்க வயிறு க்ளீன் பண்ணிக்கோங்க. மாதத்தில் 2 டைம் பண்ணலாம் தாராளமாக, எதுவும் தப்பு கிடையாது. ஓகேங்களா. இல்லை அப்படின்னா 2 மாதத்துக்கு 1 டைம் அது மாதிரி பண்ணுங்கள். நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தால் மாதத்துக்கு 2 டைம் கண்டிப்பாக பண்ணுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. கீரை, பீட்ரூட் இதெல்லாம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்காமல் இருக்காதீங்க தயவுசெய்து. ஓகேங்களா. நிறைய சாப்பிட்ணுன்னு நிறைய எடுத்து வச்சேன், பேட்ரி லோன்னு சொல்லி சங்கோதுது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சார்ஜ் போட்டு உங்களுக்கு நாளைக்கு கண்டிப்பாக மார்னிங் இதே கிளாஸில் இப்படியே தான் இருக்கும், நான் எடுக்க மாட்டேன். இது இப்படியே தான் இருக்கும். நாளைக்கு நான் சாப்பிட்டு கண்டிப்பாக இது ஃபுல்லாக எல்லாத்தையும் சாப்பிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகே. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய்.